நீங்க புதுசா ஒரு பிசி பில்ட் பண்றீங்கன்னா இத பத்தி தெரியாம கண்டிப்பா பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட். குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான். நீங்க பிசி பில்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய CPU, GPU, RAM, ஸ்டோரேஜ் இது எல்லாத்தையும் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணி கம்ப்ளீட்டா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா 10ல ஒரு காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஆகி வர வாய்ப்பு இருக்கு. அப்படி டிஃபெக்ட் ஆன காம்போனன்ட்னு தெரியாம நீங்க யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க லாங் டேர்ம்ல ரன் பண்றப்பயோ இல்லனா உங்க பிசி ஹை பெர்ஃபார்மன்ஸ் பண்றப்பயோ கண்டிப்பா ப்ராப்ளம் வரும். யார் வருவாங்கடா, நான் தான் வருவேன். ரெண்டாவது பாட்டில் நெக். எக்ஸாம்பிளுக்கு நந்தானா நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பாரு கேமிங்க்கு இம்பார்ட்டன்ட் CPU விட GPU தான் அப்படின்னு. அதுக்காக வெரி ஹை பர்ஃபார்மன்ஸ் GPU போட்டு லோ பர்ஃபார்மன்ஸ் CPU போட்டனா கண்டிப்பா உங்களுக்கு பாட்டில் நெக் ஆகும். இது CPU அண்ட் GPUக்கு மட்டும் இல்ல, நீங்க மற்ற காம்போனன்ட்ஸை மிஸ் மேட்ச் பண்ணி போடுறதாலையும் உங்களுக்கு கண்டிப்பா பாட்டில் நெக் ஆகும். ப்ரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பர்ஃபெக்டான பிசி பில் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு DM பண்ணுங்க. ஃப்ரீ டைம்ல நான் உங்க டவுட்ஸை கிளியர் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் சோல்ஜர்ஸ்.